உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் Descaling Detergent வாஷிங் மிஷினுக்கான ட்ரம் கிளீனர் பவுடர் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பெரும்பாலும் எல்லாரோட வீடுகள்லயும் வந்து ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் இல்லனா வந்து டாப் லோட் வாஷிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அது செமி ஆட்டோமேட்டிக்கா இருந்தாலும் சரி இல்ல ஆட்டோமேட்டிக்கா இருந்தாலும் சரி. பட் ஆனா அதை நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கும். என்னதான் நம்ம டிடர்ஜென்ட்லாம் போட்டு நம்ம கிளாத்தை வாஷ் பண்றதுக்கு யூஸ் பண்ணாலுமே அந்த ஒரு பர்டிகுலர் வாஷிங் மிஷினுடைய ட்ரம்ஸ் அதோட ஃபில்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து கிளீன் பண்றதுக்கு Descaling டிடர்ஜென்ட் பவுடர் அப்படின்ற மாதிரி வாஷிங் மிஷினுக்காகவே வந்து நம்மளுக்கு இப்போ கிடைக்குதுங்க மார்க்கெட்ல. ஸோ கண்டிப்பா அந்த பவுடரை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த வாஷிங் மிஷின் வந்து ஹைஜீனிக்காகவும் டிஸ்இன்ஃபெக்ஷன் இல்லாம நம்மளுக்கு நல்ல ஒரு எஃபிஷியன்சியாகவும் இருக்கும். ஏன்னா அதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில டிடர்ஜென்ட் பவுடரை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதிகப்படியான தேங்கி இருக்கக்கூடிய கசடு, அது மட்டும் இல்லாம உள்ள இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயின்ஸ், கட்டி கட்டியா இருக்கக்கூடிய கரைங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ட்ரம் கிளீன் பண்ணும்பொழுது இந்த Descaling பவுடர் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா டிடர்ஜென்ட் பவுடர், இல்லைன்னா இது டேப்லெட்ஸ்